நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யாரும் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு, நம்ம ஜோலி உண்டு போயிடலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்படி எங்கே வந்திருக்கோம்னா வேறு எங்கேயும் இல்லை. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஒரு பேக்கிங் இண்டஸ்ட்ரிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு 2 வகையான ப்ராசஸ் பார்க்க போகிறோம். வேறு எதுவும் இல்லை, பிரெட் அண்டு பப்ஸ் மேக்கிங் தான் இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு எல்லோரும் காட்டுறோம். வாங்க போகலாம். நம்ம பேக்கரியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் பிரெட் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பப்ஸ் அண்ட் கன்ஃபெக்ஷனரி ப்ராசஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிரெட் எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னா, தேவையான இன்க்ரீடியன்ஸ் மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதை எடுத்து மிக்ஸ் பண்ணி எவ்வளோ தேவையான அமௌண்ட் வாட்டர் வேணுமோ வாட்டரை ஆட் பண்ணி அதை வந்து நீடிங் டோ மிக்சிங் ப்ராசஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அது ஸ்டார்ட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் அளவுக்கு ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ரன் ஆகிரும். ரன் ஆனதுக்கப்புறம் செகண்ட் ப்ராசஸ் வந்து அதில் வந்து ஆயில் வந்து சேர்ப்பாங்க. ஆயில் வந்து சேர்க்கும்போது கரெக்டாக கம்பைன் ஆகி எமல்சன் ப்ராசஸ் வந்து நடக்கும். அப்போ நடக்கும்போது ரெண்டும் மிக்ஸ் ஆகிறதுனால டோ வந்து நல்லா எமர்ஜ் ஆகும், பல்ஜ் ஆகும். அப்படி குறிப்பிட்ட அளவு பல்ஜ் ஆனதுக்கப்புறம் அந்த டோவை வந்து கட்டிங் ப்ராசஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. கட்டிங் ப்ராசஸ் எடுத்துகிட்டு போய் அதை வெயிங் ஸ்கேலில் பண்ணி யூஸ் பண்ணி அது ஒவ்வொன்றா வெயிட் பண்ணி, இப்போ 300 கிராம்ஸ்னால் 300 கிராம்ஸ் ப்ரெட்டோட டோவை வந்து வெயிட் பண்ணி அந்த டோவை வந்து நீட் பண்ணிடுவாங்க. ஏர் பஃப்ஸ் நடுவில் ஃபார்ம் ஆகாத மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெட்டை வந்து டோவை வந்து நீட் பண்ணிப்பாங்க. நீட் பண்ணி அதுக்கு தேவையான பாக்ஸஸில் டோவை வந்து செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக பிரித்து வச்சுருவாங்க. அந்த டோவை வந்து ரெஸ்டிங் ப்ராசஸ்க்கு விடுவாங்க. அது ரெஸ்டிங் வந்து 1.5 hours ஆகும், 2 hours ஆகும், டிபெண்ட் அப்பான் த டெம்பரேச்சர். நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து டெக்கோன் யூஸ் பண்ணுறோம். 30 to 35 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி வெளியில் எடுத்தோன்னா ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டு வந்து ப்ராசஸ் வந்து ரெடி ஆயிடும். இப்போ நம்ம வந்து செகண்ட் ப்ராசஸ் என்ன பார்க்க போகிறோன்னா பப்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஊருதே கிடையாது, அது வந்து அரேபியன் கல்ச்சருது. பட் ஆனால் நம்ம ஊரில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டோம். பப்ஸ் எப்படி பேக் பண்ணுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டோவை வந்து ரெடி பண்ணிப்பாங்க. ஃப்ளவர் தான் மெயின் இன்க்ரீடியன்ட். அது ஒரு 1/2 hour ரெஸ்டிங் பீரியட் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் டோவை வந்து 2 or 3 times ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் ஷீட் பண்ணுவாங்க. ஷீட்டிங் பண்ணும்போது 1 or 2 times வந்து திரும்பி நீட் ஆகிக்கிட்டே இருக்கும். நீட் ஆகும்போது அந்த ஷீட்டோட திக்னஸ் வந்து ஒரே மாதிரி ஆகிடும். ஒரே டெக்ஸ்டரு ஒரே லைனிங்கில் இருக்கிறதுனால அந்த ஷீட் வந்து பஃபிங் அப்போ தான் கரெக்டாக வரும். இல்லைனா லேயராக கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து பப்ஸ் வந்து கிடைக்காது. அதனால் டைம் டு டைம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒரு தாட்டி 20 மினிட்ஸ்க்கு ஒரு தாட்டி டோவை வந்து எடுத்து ஸ்ப்ரெட் ஷீட் மாதிரி பண்ணி ஷீட்டாக மடக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் பப்ஸ் வந்து லேயர்ஸ் வரும். அடுத்து நம்ம அதுக்கு செகண்ட் ப்ராசஸ் என்ன போகிறோன்னா, பப்ஸில் மசாலா வந்து ரெடி பண்ணுவாங்க. எப்படின்னா என்னென்ன போடுவாங்கன்னா, கேரட்ஸ், பீனட்ஸ், அப்புறம் கிரவுண்ட்நட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டு மசாலாஸ் ரெடி பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. எக் பஃப் இருக்குது, வெஜ் பஃப் இருக்குது. இன்றைக்கி வெரைட்டிஸில் இந்த 2 வெரைட்டி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, எக்கு வந்து ஃபஸ்ட் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு மசாலாஸ் ரெடி பண்ணி அது கூட வந்து வச்சு எடுத்துப்பாங்க, பேக் பண்ணிப்பாங்க. வெஜ் பஃப் நார்மலாக எப்பயும் இருக்கிற மாதிரி மசாலாஸ் ரெடி பண்ணி உள்ளே வச்சு எடுத்து ரெடி பண்ணிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிப்பாங்க. ஒன்று சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கட் பண்ணிப்பாங்க. பஃபோட இது எக் பஃப், இது வெஜ் பஃப்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காண்டி ரெக்டாங்கிளாகவும் இது வந்து கிராஸ்வேர்ட் கட்டிங்காகவும் கட் பண்ணிப்பாங்க. பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு அப்பர் டெம்பரேச்சர் வந்து ஒரு 240 degreesலையும் கீழே டவுனர் டெம்பரேச்சர் வந்து 180 degreeலையும் பேக்கிங் ஆகும். அது ஒரு 1/2 hour to 45 minutes ஆகும். 30 minutes to 45 minutes. அது பேக் ஆகி வெளியில் எடுத்தோன்னா ஹாட் பப்ஸ் வந்து ரெடியாக இருக்கும். அது வந்து கிறிஸ்பியாக இருக்கும்.
அதை நம்ம வந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் பப்ஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டபுளாக இருக்கும், அது ஸ்பைஸியாகவும் இருக்கும். எத்தனை வருஷமாக இது பண்ணுறீங்க நீங்கள்? நான் வந்து 35 வருஷமாக செய்கிறேன். 35 வருஷமா? வா, 35 எனக்கு 15-16 வயசுலேருந்து நான் செஞ்சிட்ருக்கேன். அப்போ எதுலேருந்து ஆரம்பிச்சிங்க ஃபஸ்ட்டு? எதுலேருந்து ஆரம்பிச்சிங்க? அப்போ 15னா அப்போ எதாவது ஃபஸ்ட்டு கற்றுக்கினீங்க? அது ஃபஸ்ட்டு எதை ஆரம்பிச்சிங்க அதில் கற்றுக்கிறதுல? முதல் நம்ம இந்த மாதிரி துடைக்கிறது தான். தட்டு அச்சு இதெல்லாம் தொடச்சி முதல்ல க்ளீன் பண்ணி இந்த வேலையில் இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துக்கு வர முடியும். ஓ, நீ அடிப்படையிலேருந்து ஃபஸ்ட்டு இது தட்டு இந்த அச்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு மாஸ்டருக்கு நாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். கூட மாட சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது அந்த அடுப்பு வேலையை கற்றுக்கணும். ஆன் பண்ணி அது எப்படி, ரெண்டாவது அது, மூணாவது தான் இந்த இடம், இந்த இடத்துக்கு வர முடியும். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் கற்றுக்கணும். இந்த இடத்துக்கு வரத்துக்கு எத்தனை வருஷம் எடுத்துக்கிச்சு உங்களுக்கு? இந்த டேபிளுக்கு வரத்துக்கா? டேபிள் வேலை செய்யறதுக்கு இதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. 2-3 வருஷம் இதுதான் பேக்கரி. அப்படி தான் எங்கே போனாலும் ஸ்டார்டிங் இதுதான் முதல் வேலை. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாவு பக்கமே வர முடியும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கோவிடாக்ஸை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். இதே மாதிரி நீங்கள் செய்ய தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து இதே மாதிரி நிறையா கம்பெனிஸ் உங்களுக்காக எடுத்து வந்து காட்டுவோம். சரி, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோவிடாக்ஸ்.